அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா ஹெல்த்கேர். எங்களோட வழக்கமான சுகாதார பதிவிலிருந்து இந்த முறை ஒரு வித்தியாசமான ஒரு உல்லாச பயணங்களை கவரக்கூடிய ஒரு இடம் சிங்கமலை சுரங்கம். நீங்கள் மலை நாடுகளுக்கு நாங்கள் எல்லாரும் விஜயம் செய்கிறாங்க. இப்படியான இடத்துல ஹட்டனில் இருக்குது. ஹட்டனில் கொழும்புலேருந்து பதுளைக்கு வர ரயில்வே பாதையில் இருக்கிற ஒரு பெரிய ஒரு சுரங்கப்பாதை, நீளமான ஒரு சுரங்கப்பாதை தான் இந்த சிங்கமலை சுரங்கம் அல்லது சிங்கமலை டனல் என்று சொல்கிற இந்த பாதை. இந்த பாதை முதலாவது பிரிட்டிஷ் காலத்தில் மேலே நாட்டில் மத்திய மேல்நாட்டில் உருவாக்குற பொருட்களை கொழும்பு துறைமுகத்துக்கு கொண்டு போவதற்காக உருவாக்கப்பட்ட ரயில்வே அமைப்புக்காக இந்த பாதை உருவாக்கப்பட்டது. இந்த பாதை நீங்கள் பார்த்தீங்கன்னா மிக ஒடுக்கமான மலைகளை கிடையாது. 2 மலைகளுக்கு இடையில் அங்காளமிக்க 2 மலைகளுக்கு இடையில் இந்த சுரங்கம் உருவாக்கப்பட்டிருக்குது. மிக ஒடுக்கமான பாதை. கொழும்புக்கும் பதுளைக்கும் இடையில் கிட்டத்தட்ட 46 டனல் இருக்குது. இப்படி சின்ன சின்ன டனல்கள் 46 இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த ஹட்டனில் இருக்கிற இந்த டனல், சிங்கமலை டனல். இது இன்னொரு பேர் இருக்குது. இதுக்கு டனல் நம்பர் 14 டனல் என்னன்னு சொல்லலாம். ஏனெண்டா இது அந்த 46 டனலில் 14வது டனல். இது நாங்கள் இதில் பார்த்தீங்கன்றால் இந்த டனல் இந்த ஒரு முனை ஹட்டனில் இருக்கும். இங்கே கரையில் தண்ணி ஒழுகி கொண்டிருக்கும். மலையிலேருந்து தண்ணி வடிஞ்சு கொண்டு அப்படியே சகதியாக இருக்கும். அடுத்தவரை இந்த நேரத்தில் ட்ரெயின் வந்தால் நாங்கள் கரைக்கு தான் ஓடணும். கரைக்கு ஓடினா அங்கே தண்ணியும் சேருமா இருக்கும், அட்டை இருக்கும், இப்படியான கவனங்கள் இருக்கும். இது தயவுசெய்து இதுவரை நீங்கள் இந்த சேனலில் பார்க்காத ஆக்கள், இதுவரை முன்பின் பார்க்காத ஆக்கள் என்றால் நித்தி ஹெல்த்கேர் இதை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்க வேண்டாம். இது சம்பந்தமான உங்களை கருத்துக்களையும் பதிவிட மறக்க வேண்டாம். இந்த உயரமான மலை என்ற இதில் 2 மலைகளுக்கு இடையில் இந்த குடைஞ்சு இந்த டனலை உருவாக்கி இருக்கிறேன். இதை உருவாக்கின டிசைனர் யார் என்றால், உருவாக்கின டிசைனுக்குரிய ஆள் என்றால் பிரிட்டிஷ் காலத்தில் இலங்கையின் முதலாவது டைரக்டர் ஜெனரல் ஆஃப் ரயில்வேஸ் கில்ஃபர்ட் லின்சே மொலஸ்வர்த் என்றவர் தான் இந்த டிசைன். இது நேர் கூட இருக்காது. இப்படி நேராக போய் ஒரு இடத்துல வளைஞ்சு போகிற அமைப்பில் தான் இதை செய்திருக்கணும். இது அதால் இங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கால தெரியாது. இந்த நுரமான சுரங்கப்பாதை கட்டாயம் ஹட்டனுக்கு வாராக்கள் இதை தவற விடக்கூடாது. இது ஒரு இயற்கையான ஒரு அம்சம். இந்த நீளமான ரயில்வே பாதை அதுக்காக போகிறது நிறைய பேர் ஹட்டனில் இதை நடபாதையாகவும் பாவிக்கணும். அங்கால இருந்து இந்த சிங்கமலை இதுக்களால் சுற்றி மலையை சுற்றி வாரதை விட, இந்த மலையை அப்படி சுற்றி கொண்டவையில் வர்றதை விட இந்த குறுக்கால இந்த ரயில்வே ஸ்டேஷன் ரயில் பாதையூடாக நடந்து வந்துடுவினோம். கொட்டக்கலையிலிருந்து இலகுவாக ஹட்டனுக்கு வந்துடணும். ஹட்டனுக்கு ஆக்கள் இலகுவாக நடந்து போயினோம். பொதுவாக அவர்களுக்கு இந்த நேரங்கள் தெரியும். இதால் போகிற நேரங்கள், ட்ரெயின் வர நேரங்கள் தெரியும். அதுக்கேற்ற மாதிரி அவர்கள் இந்த நடைபாதையாக இதை போயிடணும். கொழும்புலேருந்து 130 கிலோமீட்டர் தூரத்தில் கொழும்பு பதில பாதையில் ஹட்டனுக்கும் கொட்டகலைக்கும் இடையில் அமைஞ்சிருக்கிற இந்த சிங்கமலை டனலை தான் நாங்கள் பார்க்குறோம். இப்போ இதில் பார்க்குறோம். இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, பூல் பேங்க் டனல். இது உண்மையில் இலங்கையில் 2வது, முந்தின காலத்தில் நீண்டதாக இருந்தது, முதலாவதாக இருந்தது. தற்பொழுது இலங்கையில் 2வது மிக நீண்ட சுரங்கப்பாதையாகும். அது பூல் பேங்க் டனல் ஏன் பேர் வந்தோம்னா, இந்த சுரங்கத்துக்கு மேலே இருக்கிற எஸ்டேட் அந்த பூல் பேங்க் எஸ்டேட். அப்போ அதுக்கு கீழே இருக்கிறபடியாக இதோட பேர் பூல் பேங்க் டனல் இதுக்கு சொல்லப்பட்டது. அப்போ நான் ஏற்கனவே சொன்னேன், இதுக்கு இடைக்கில தூணுகள் இருக்கும். இந்த சுரங்கப்பாதை நேராக கூடாக இருக்காது, ஒரு வளைவோடு சேர்ந்து இருக்கும். இதன் காரணமாக ஒரு அந்திலிருந்து அந்திரையை பார்க்க முடியாது. இப்போ நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா மிக ஒடுக்கமானது. சில நடந்து போவோம். ஆனால் ட்ரெயின் வந்தால் கரையில் ஒதுங்கி நிற்கலாம். அதுக்கேற்ற மாதிரி சொட்டியான இருட்டு இருட்டாக இருக்குது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இதான் அந்த வளைவு. இப்போ அப்படியே இந்த ரயில் பாதை மற்ற பக்கமாக ஷேப்பாக அப்படியே வளைவு. இந்த வளைவு காரணமாக தான் எங்களால் அந்த இடத்தை பார்க்கலாம். பொதுவாக நடந்து வரைக்கும் இந்த மோப்பாளர்கள் எல்லாம் போகிறது. சொட்டியான இருட்டு இருட்டு மிகவும் பார்க்க பயமாக இருக்கும். எனவே இந்த சுற்றுலா வர்றாங்க ஹட்டனுக்கு வரைக்குள்ள கட்டாயம் தவறப்படாமடா நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான இடம் இந்த சிங்கமலை டனல். இலங்கையில் மிக நீளமான 2வது சுரங்கப்பாதை. எனவே இந்த இடத்த நான் வந்தோடனே கட்டாயம் உங்களை எல்லாருக்கும் தெரிவிக்கணும்னு விரும்பினான். எனவே இந்த சுரங்கப்பாதை, சிங்கமலை சுரங்கப்பாதை உங்களை அனைவருக்கும் பிடிக்கும். கட்டாயம் இந்த இடத்துக்கு நீங்கள் ஹட்டனுக்கு மலைநாட்டுக்கு, மத்திய மலைநாட்டுக்கு விசிட் பண்ணுறாக்கள், ஹட்டனுக்கு விசிட் பண்ணுறாக்கள் கட்டாயம் வாங்க.